நீங்கள் தேவ சமூகத்துல தேவனை விரும்பி தேவ சாயலாய் மாறணும்னு போய் நிற்கும் போது உன்னுடைய பேச்சில, பார்வையில, செய்கையில, சிந்தனையில எல்லாத்திலும் கிறிஸ்து பிரதிபலிப்பார். கிறிஸ்துவினுடைய பிள்ளை என்கிற சுபாவம் பிரதிபலிக்கும். நீ அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறுவீங்க. இப்ப நீங்க பாவத்தை விடணும்னு நினைக்கிறீங்களா? பாவத்தை விட முடியாது. ஒண்ணு விட்டா இன்னொன்னு வரும், ஒண்ணு விட்டா இன்னொன்னு வரும், வந்துட்டே இருக்கும். அதுக்கு பதிலா நீங்க கிறிஸ்துவின் சாயலா மாறணும் ட்ரை பண்ணி இதுக்கு பின்னாடி ஓடுங்க. இதை நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. இப்போ நான் என்ன செய்யணுமா? அந்த கண்ணாடியில பார்த்து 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 என்ன சரி பண்ணணுமா? நான் கிறிஸ்துவின் சாயலா மாறேனா? பேச்சு மாறுதா? திடீர்னு ஒரு கோவம் வந்துரும். ஆவியானவர் சொல்வாரு, இல்லப்பா உன் வார்த்தை பாரு, கோவம் வருது பாரு, இது இப்படி வரக்கூடாதுப்பா, இப்படி வரக்கூடாது அப்படிம்பாரு. இப்ப இன்னும் மாற ட்ரை பண்ணணும். அடுத்து திடீர்னு பேசிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு சிந்தனையில டக்குன்னு ஏதோ ஒரு மாம்ச இச்சையோ ஏதோ ஒண்ணு வந்துரும். ஆண்டவர் சொல்வார், இல்லப்பா இன்னும் மாறு, இன்னும் மாறு, கொஞ்சம் கொஞ்சமா மாற. இப்ப திடீர்னு எழுந்துரு, இன்னும் மாறு, இன்னும் மாறு. ஒரு நாள் வரும், என் சரீரம் எப்படி இருக்கிறதோ, அமைக்கப்பட்டிருக்கிறதோ பரலோகத்தில், அதுக்கு ஏத்த மாதிரியே நான் இங்க மாறி இருப்பேன் உள்ள. இப்ப ஆண்டவர் சொல்வாரு, இதை ரிமூவ் பண்ண, மேல இருக்கிறத அழிவுள்ளதான இது ரிமூவ் பண்ணு, அழியாமை தருதுகள். இப்ப நீ அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி ஃபிட் ஆயிட்ட, அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி ஒண்ணு மாத்தியாச்சு. அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க மாறணும். அதுக்குத்தான் இப்ப ஆவியானவர் என்ன செய்யறார்? வாசிங்க பாப்போம், முடிக்கலாம், வாசிங்க. ரோமர் 8:26. அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். என்ன உதவி செய்யறாரு? இன்னும் மாறணும், இன்னும் அந்த சரீரத்துக்கு ஏத்த மாதிரி மாறு. உன்னை நான் எப்படி மாத்திக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா? உன்னை வந்துட்டு பாஸ்டரா மாத்துறேன், உன்னை எவாஞ்சலிஸ்டா மாத்துறேன், உன்னை வந்து சுவிசேஷகரமா இல்ல இல்ல இல்ல. உன்னை நான் மகிமையின் சரீரம் ஒண்ணு வச்சிருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியும். அதை உருவாக்கி வச்ச இயேசுவுக்கு தெரியும். இப்ப நீயும் தெரிஞ்சுக்கோ,